Hello my dear students, warm greetings to you all. This is M. Gautaman, your GST teacher. This is my fourth video online class on GSTN, GST network. Before we begin our today class, there is a disclaimer code for this online video class. This presentation is meant for education purposes only, which holds no legal validity. This is our course module for Unit 1. Today, 13th July 2020, I am going to teach you GSTN, Goods and Service Tax Network. I believe that all you watched my previous video classes and understood GST and its concepts very well. Before we begin our today class, let me share you a snapshot image which will be very useful to develop your GST insights. This is the GST revenue collection image from March 2019 to March 2020. In the month of March, the GST revenue collection would be 1,06,577 crore. From there would be a hike in revenue collection, that is 1,13,865 were collected in the month of April. From there would be a deep downfall till December 2019. In the month of January, GST revenue collection would be around 1,10,818 crore. From there again there would be a deep fall. In the month of March, GST revenue collection would be around 97,597 crore. Out of this 97,597 crore of GST revenue collection, 19,183 crore would be collected through CGST, Central Goods and Service Tax. 25,601 crore would be collected through SGST, State Goods and Service Tax. 44,508 crore would be collected through IGST, Integrated Goods and Service Tax. Remaining 8,306 crore would be collected through CES. This is the total collection, revenue collection of GST in the month of March 2020. And also there also another information that I am going to share with you. Total number of GST or 3B returns filed, 76.50 lakh for February 2020 up to March 31st 2020. This is the snapshot I want to share with you. Yes, we will begin our today class. Today I am going to teach you GST network, simply we called as GSTN. In my previous video classes, I taught you something about GSTN. GSTN is a private limited company incorporated in March 2013 with a paid up capital of rupees 10 crore. The equity shareholder of this private limited company, central government holding 24.5% shares in GSTN, EC, empowered committee, and all states put together holding 24.5%, remaining 51% would be held by financial institutions. GSTN act as a common portal for both taxpayers and the government. அதாவது டாக்ஸ்பேயருக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு காமன் போர்ட்டல் தேவைப்படுது. அதுதான் அந்த ஜிஎஸ்டிஎன் நம்ம சொன்னோம். ஆரம்ப காலகட்டத்தில் அந்த ஜிஎஸ்டிஎன்னை ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக ஸ்டார்ட் பண்ணாங்க, பெய்டு கேபிட்டல் ஆஃப் ருபீஸ் 10 crore இந்த இயர் 2013. ஒரு காமன் போர்ட்டலாக இது வந்து ஆக்ட் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருந்தது, டாக்ஸ்பேயருக்கும் சரி கவர்மெண்ட்டுக்கும் சரி. ஸோ இதோடைய முக்கியமான ஃபங்க்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு ஃபங்க்ஷன்ஸ் உங்களுக்கு நான் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். அதில் ஃபஸ்ட் ஒன், ரெஜிஸ்ட்ரேஷன் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுறதுக்காகவும். நம்பர் டூ, ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணுறதுக்காகவும், டேக்ஸ் பேமெண்ட் பண்ணுறதுக்காகவும் இந்த காமன் போர்ட்டல் வந்து அத்தியாவசியமாக தேவைப்படுகிறது ஃபார் போத் டேக்ஸ் பேயர்ஸ் அண்ட் கவர்மெண்ட். அது மாத்திரமல்ல, டு டெவலப் பேக் எண்ட் மாடியூல்ஸ் ஃபார் 27 ஸ்டேட், 27 ஸ்டேட்டுக்கு பேக் எண்ட் மாடியூல்ஸை டெவலப் பண்ணி இந்த ஜிஎஸ்டி நமக்கு கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல், இன்ஃபோசிஸ் அப்பாயிண்டட் அஸ் மேனேஜர் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ், அதாவது ஷார்ட்லி கால்ட் அஸ் எம்எஸ்பி, அப்பாயிண்டட் 73 ஜிஎஸ்டி சுவேதா ப்ரொவைடர்ஸ். நான் ஏற்கனவே சொன்னது போல் ஜிஎஸ்டிஎன்னும் ஜிஎஸ்பியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஜிட்டல் அசிஸ்டன்ஸை ப்ரொவைட் பண்ணுது ஃபார் போத் டேக்ஸ் பேயர்ஸ் அண்ட் கவர்மெண்ட்.
GSTN full form goods and service tax network இது வந்து ஆரம்ப கால இனிஷியல் ஸ்டேஜில் அட் இன்செப்ஷன் இது வந்து ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணாங்க வித் பெய்டு கேபிட்டல் ஆஃப் ரூபீஸ் 10 crore வைத்து லேட்டர் பார்ட்டில் அதை என்ன மாற்றிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கவர்மெண்டல் கம்பெனியாக மாற்றிட்டாங்க கவர்மெண்ட் கம்பெனியாக மாற்றிட்டாங்க ஷேர் ஹோல்டர் பேட்டர்னை ஃபுல்லாகவே கன்வெர்ட் பண்ணிட்டாங்க இந்த ஜிஎஸ்டி நெட்ஒர்க் எதுக்காக தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்ஸ் பேயருக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுறதுக்காகவும் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணுறதுக்காகவும் டாக்ஸ் பேமெண்ட்டை பண்ணுறதுக்காகவும் இந்த ஜிஎஸ்டிஎன் நெட்ஒர்க் தேவைப்படுது அது மாத்திரமல்ல பேக் அண்ட் மாடியூல்ஸ் 27 ஸ்டேட்டுக்கு பேக் அண்ட் மாடியூல்ஸ் டெவலப் பண்ணி தராங்க சர்வீஸ் ப்ரொவைடர்ஸும் மெயின் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸும் இவங்க தான் இவங்க கூட சேர்த்து ஜிஎஸ்பியும் சேர்த்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காமன் போர்ட்டலாக ஆக்ட் பண்ணுறாங்க ஜிஎஸ்டி நெட்ஒர்க்கு பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் 27th மீட்டிங்கில் எப்போ எழுதாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4th May 2018 என்ன அப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்டையர் ஜிஎஸ்டி ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க எதை பேஸ் பண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டோடைய நேச்சர் அண்ட் ஃபங்க்ஷன் அதை பேஸ் பண்ணி ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் ஆஃப் ஜிஎஸ்டியனை கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அதாவது ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக இருந்த ஜிஎஸ்டியனை 2013 இருந்த ஜிஎஸ்டியனை 2018 என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபுல்லி ஓன்டு கவர்மெண்ட் கம்பெனியாக மாற்றிட்டாங்க அது எப்படி மாற்ற முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பை அக்யூரிங் 51% ஆஃப் ஈக்விட்டி ஷேர்ஸ் எல்டு பை நான் கவர்மெண்டல் இன்ஸ்டிடியூஷன் இன் ஜிஎஸ்டிஎன் அதாவது நான் கவர்மெண்டல் ஏஜென்சி ஜிஎஸ்டிஎனில் வைத்திருந்த அந்த ஷேர் ஹோல்டிங் 51% ஷேர் ஹோல்டிங்ஸை யார் வாங்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கவுன்சில் அவங்க அப்ரூவ் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா போத் சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்க அக்யூர் பண்ணிட்டாங்க அதாவது 5.1 crore ஈக்குவலி பை தி சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் அப்படி ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் ஆஃப் ஜிஎஸ்டியனை மாற்றது மூலமாக ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக இருந்த ஜிஎஸ்டிஎன் என்னவோ மாறி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஃபுல்லி ஓன்டு கவர்மெண்ட் கம்பெனியாக மாறிடுச்சு இந்த இயர் 2018 அதாவது ஜூலையில் 1st July 2017 ஜிஎஸ்டியை லான்ச் பண்ணாங்க 2018 ஜிஎஸ்டிஎன் கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் நெட்ஒர்க் என்னவோ மாறிடுச்சு அப்படின்னா ஃபுல்லி ஓன்டு கவர்மெண்ட் கம்பெனியாக மாறிடுச்சு ரைட் திஸ் இஸ் தி கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் நெட்ஒர்க் அதோடைய ஃபுல் லேஅவுட் ஸ்கெல்டன் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் இது ஃப்ரண்ட் அண்ட் மாடியூல் அண்ட் பேக் அண்ட் மாடியூலும் கொடுத்துருப்பேன் ஃப்ரண்ட் அண்ட் மாடியூலை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மெயின் ஃபங்க்ஷன்ஸ் என்ன அப்படின்னா மேலே பாருங்கள் டாப்பில் ஆர்கனைசேஷன் ஆஃப் பிஸ்னஸ் ப்ராசஸ் அண்ட் ஃபார்மேட்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பேன் அதில் அவங்களுடைய முக்கியமான ஃபங்க்ஷன் காமன் அண்ட் ஷேர்டு ஐடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க ரைட் ஸோ அது கீழே அவங்களுடைய மெயின் சர்வீஸ் கோர் சர்வீசஸ்ன்னு கொடுத்து ஒரு 3 சர்வீஸ் கொடுத்துருப்பேன் அதில் ரெஜிஸ்ட்ரேஷன் ரிட்டர்ன்ஸ் பேமெண்ட்ஸ் இதுதான் அவங்களுடைய கோர் சர்வீசஸ் அது மாத்திரம் இல்லாமல் இன்ஃபர்மேஷன் ஆன் இன்ட்ரெஸ்டேட் சப்ளை அண்ட் கிராஸ் கிரெடிட் யூட்டிலைசேஷனும் அவங்க பண்ணுறாங்க இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் மாடியூல்ஸில் அவங்க ப்ரொவைட் பண்ணுற வேரியஸ் சர்வீசஸ் அது மட்டும் இல்லாமல் பேக் அண்ட் மாடியூல்ஸில் அவங்க பண்ணுற டிஃப்ரெண்ட் சர்வீசஸ் என்ன வேரியஸ் சர்வீசஸ் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா அட்டோனாமி ஆஃப் பேக் அண்ட் சிஸ்டம் ஆஃப் ஸ்டேட்ஸ் அண்ட் சென்டர் இது போத் ஸ்டேட் கவர்மெண்ட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஐடி டேக்ஸ் சிஸ்டம் அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க இதில் வந்து அவங்களோட சர்வீசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ரூவல் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் அசஸ்மெண்ட் ரீஃபண்ட்ஸ் ஆடிட் அண்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட் அட்ஜுடிக்ஷன் ரெக்கவரி இதெல்லாமே அவங்க வந்து பேக்ஹெண்டில் பண்ணுறாங்க இல்லைங்களா ரைட் ஸோ ஃப்ரண்ட்ஹெண்டில் அவங்க பண்ணுறது முக்கியமான 3 சர்வீசஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் ரிட்டர்ன் பேமெண்ட்ஸ் இங்கே பொறுத்த வரைக்கும் பேக்ஹெண்டில் ரீஃபண்ட்ஸ் ஆடிட் அண்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட் அட்ஜுடிக்ஷன் அசஸ்மெண்ட் இதெல்லாமே வந்து அவங்க பேக்ஹெண்ட் மாடியூல்ஸில் பண்ணுறாங்க இதெல்லாம் அவங்களுடைய வேரியஸ் சர்வீசஸ் ரெண்டட் பை ஜிஎஸ்டிஎன் டு போத் டேக்ஸ் பேயர் அஸ் வெல் அஸ் கவர்மெண்ட் ஜிஎஸ்டி நெட்ஒர்க்குடைய வேரியஸ் ஃபங்க்ஷன்ஸை நான் உங்களுக்கு வந்து இங்கே வந்து பிக்டோரியல் ஃபார்மில் கொடுத்துருக்கேன் பிக்டோரியல் ரெப்ரஸன்டேஷனில் அதில் கீழே அவங்களோட ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்துருக்க பாருங்கள் டேக்ஸ் பேயர் ரெஜிஸ்ட்ரேஷன் அவங்களுடைய ஃபஸ்ட் ஃபங்க்ஷன் அதன் பிறகு இன்வாய்ஸ் அப்லோட் 3rd டேக்ஸ் பேமெண்ட் 4th ரிட்டன் ஃபைலிங் 5th ரிட்டன் ப்ராசஸிங் 6th டேக்ஸ் லெட்ஜர் 7th செட்டில்மெண்ட் 8th பேங்க் அண்ட் ஆர்பிஐ இன்டர்ஃபேஸ் 9th ரிப்போர்ட்ஸ் அண்ட் எம்ஐஎஸ் 10th ஸ்க்ரூட்டினி அண்டு அசஸ்மெண்ட் இதுதான் அவங்களுடைய வேரியஸ் ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் ஜிஎஸ்டிஎன் ரைட் ஐ ஹோப் யூ ஆல் அண்டர்ஸ்டாண்ட் திஸ் கிளாஸ் கைண்ட்லி சப்ஸ்கிரைப் மை யூடியூப் சேனல் ஜிமேன் பிளாக்ஸ் அண்ட் ப்ரெஸ் பெல் நோட்டிஃபிகேஷன் டு கெட் ஆல் மை லேட்டஸ்ட் வீடியோ ஆன்லைன் கிளாஸஸ் இன்ஸ்டன்ட்லி தேங்க்யூ காட் பிளெஸ் யூ ஆல்